ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தொட்டாசிலிங்க அப்பா சான்ஸே இல்லைங்க. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், யூடியூப் பிஸ்னஸ். உங்களுக்கு தெரியும் பிஸ்னஸ்னாவே எப்படி இருக்கும் மைண்டுன்னு. பட் எனக்கு ஒட்டுமொத்தமாக ரிலாக்ஸ் கொடுக்குறது நம்பர் 1 பிளேஸில் தொட்டாசிலிங்க. அண்ட் தென் இந்த மாதிரி கலர்ஃபுல் ஒரு சின்ன குடம். நிறைய பேர் நினைப்பாங்க என்ன ஒரு குட்டி குடனை வச்சு நீங்கள் எப்படி வீடியோ போடுறாளேன்னு சொல்லிட்டு. பட் அவங்க கொடுக்குற ஒரு சந்தோஷம் ஹியூமன் பீயிங்கால் கொடுக்க முடியாதுங்க. அதை நீங்கள் தொட்டு உணர்ந்து பார்க்கும்போது அது ஐயோ அவங்கெல்லாம் ரொம்ப செல்ல குட்டிங்க. எனக்கு நான் ரொம்ப கம்மி செடி தான் வச்சுருக்கேன். ஆனால் அவங்க எல்லாருமே மேலே வச்சுருக்கிற பாசம் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். பக்கத்து வீட்டு அந்த ஆரஞ்சு கலர் பூ பக்கத்து வீட்டு பூ. ஆனால் இவங்களை கொஞ்சரெல்லாம் பார்த்தா அவங்க என் வீட்டு சைடு என்கிட்ட தான் பூக்குறாங்க. தேங்க்யூ.